ஹலோ! என் பொண்ணு இருமிக்கிட்டே இருக்காங்க. அவளுக்காக சிம்பிளா ஒரு கஷாயம் ரெடி பண்ணலான்னு தான். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1½ டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு, அதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம், இந்த பொருள் எல்லாம் அதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கொதிச்சிடுச்சு. இது நல்லா கொதிக்கணுங்க. 1½ டம்ளர் தண்ணி 1 டம்ளராக மாறணும். சரி, இது நல்லா கொதிக்கட்டும்னு அப்படியே பால்கனி பக்கம் வந்தால் க்ளவுட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் அதையும் ஒரு கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இருக்குல்ல? இப்போ நம்மளுடைய கஷாயம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு 3 டேஸ் கண்டினியூஸாக நம்ம கொடுத்தோன்னா பசங்களுக்கு இருமல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடும். கஷாயத்தை கொஞ்சம் ஆற வச்சு பாப்பாவுக்கும் கொடுத்துட்டாங்க. அவளும் சூப்பராக குடிச்சிட்டா. உங்கள் வீட்லேயும் யாருக்காவது கோல்டுன்னா இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.